வணக்கம். கவிதை நியாயமா? உங்கள் உயிர் நானே. உங்களை நாளும் வாழ வைக்க ஓய்வில்லாது துடியாய் துடிக்கின்றேன். உங்கள் அன்பானவர்களை மென்மையான கூட்டினிலே பாதுகாக்கின்றேன். இரத்த ஓட்டத்தை சீராக செலுத்துகின்றேன். எத்தனை தியாகங்கள் செய்யும் என்னை நீங்கள் சிகரெட்டால் சுட்டெரிப்பது நியாயமா? உங்கள் உயிர் நானே. உங்களை நாளும் வாழ வைக்க ஓய்வில்லாது துடியாய் துடிக்கின்றேன். உங்கள் அன்பானவர்களை மென்மையான கூட்டினிலே பாதுகாக்கின்றேன். இரத்த ஓட்டத்தை சீராக செலுத்துகின்றேன். எத்தனை தியாகங்கள் செய்யும் என்னை நீங்கள் சிகரெட்டால் சுட்டெரிப்பது நியாயமா? நன்றி.